ஹலோ காய்ஸ், ஒரு குட்டி அப்டேட் கொடுக்கறதுக்காக நான் வந்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய ஹேர் பாருங்களேன், ரொம்ப சில்கி அண்ட் சாஃப்டியாக இருக்குது. ஸோ இது சொல்கிறதுக்காக தான் நான் இப்போ வந்தேன். என்னென்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு என்னோடய ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணி. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆஃப்டர் டெலிவரிக்கு அடுத்து நான் வந்து மெயின்டைன் பண்ணவே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ டக்குன்னு வந்து எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, நான் பிஃபோர் டெலிவரியில் இதை பண்ணுவேன். என்னென்னா, வெந்தயம், அப்புறம் வந்து தயிர் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு, கோகோனட் ஆயில் இருக்குல்ல, அதையும் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ரூட்டில் படுற மாதிரி நல்லா நீங்கள் வந்து மசாஜ் கொடுத்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் குளிக்கும்போது உங்களோட ஹேர் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நேச்சுரல் கண்டிஷனரும் கூட. ஸோ இதுக்கு முன்னாடி இதை ட்ரை பண்ணிருந்தவங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டாடா பாய்.